he that dwelleth in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். I will say of the Lord, He is my refuge and my fortress. My God, in Him will I trust. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். Surely He shall deliver thee from the snares of the fowler and from the noisome pestilence. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். He shall cover thee with His feathers, and under His wings shall thou trust. His truth shall be thy shield and buckler. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சேட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிச்சையும் கேடவும் ஆயிருக்கும். Thou shalt not be afraid for the terror by night, nor for the arrow that flieth by day. இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அன்பிற்கும், nor for the pestilence that walketh in the darkness, nor for the destruction that wasteth at noonday. இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாலாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். A thousand shall fall at thy side and 10,000 at thy right hand, but it shall not come nigh thee. உன் பக்கத்தில் 1,000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. Only with thine eyes shall thou behold and see the reward for the wicked. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். Because thou hast made the Lord, which is thy refuge, even the Most High thy habitation. எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக்கிக் கொண்டாய். There shall no evil befall thee, neither shall any plague come nigh thy dwelling. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. For He shall give His angels charge over thee to keep thee in all thy ways. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தமது தூதர்களுக்கு கட்டளையிடுவார். They shall bear thee up in their hands, lest thou dash thy foot against a stone. உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள். Thou shalt tread upon the lion and adder, the young lion and the dragon shall thou trample under thy feet. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். Because he hath set his love upon me, therefore will I deliver him. I will set him on high, because he hath known my name. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்து இருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். He shall call upon me and I will answer him. I will be with him in trouble. I will deliver him and honor him. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். With long life will I satisfy him and show him my salvation. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆமென்.